Welcome to TD Vlogs. Hi guys, welcome to TD Vlogs. ஸோ உங்களை பார்த்துட்டு ஓட்ட முடியாது, ரோடை பார்த்து ஓட்டணும், அதனால் நான் அங்கே பார்த்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய என்ன ஆச்சு வீடியோ போட்டு ஒரு டியூ டு சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ் அதை வந்து போட முடியல. வீடியோஸ் எடிட்டிங் பண்ண முடியல, ஒர்க் அதிகமாக இருந்ததுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. பட் ஸ்டில் நிறைய வீடியோஸ் ஃபோனில் இருக்க எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். அது மெதுவாக வரும். அது வரைக்கும் எங்களை வந்து மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு புது இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக திறந்துருக்காங்க. இது வந்து என்னென்னா நம்ம கோயம்புத்தூரில் போயிருக்கோம்ல, எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க். ஸோ அதே மாதிரி அதோட சின்னதாக எனக்கு ஆக்சுவலி தெரியல. இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு எய்த்தாப்பில் இருக்குது கரெக்டாக. ஸோ அதுக்கு வந்து போகிறாங்க. உங்களுக்கும் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து அதை போய் விசிட் பண்ணுங்கள். இது வந்து முன்னாடியே ஆக்சுவலி போயிருந்தோம், ஆனால் நானும் திவ்யாவும் ஒரு 5:30 போனதுனால இது க்ளோஸ் ஆகிடுச்சு. இது ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலைல 8:30லேருந்து சாயங்காலம் 5:30 வரைக்கும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா காலையில் போயிடுங்க. சாயங்காலம் போனீங்கன்னா சாயங்காலம் வந்து எதுவுமே இருக்காது, எதுவும் பண்ண முடியாது, ரிட்டர்ன் வர வேண்டியதான். அதோட அது வந்து பேர்ட்ஸ் பார்க் மட்டும் இல்லாமல் அதோட டைரெக்டாக கனெக்ஷன் வந்து இதோட வச்சுருக்காங்க, மியூசியமோட. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் மியூசியம் கூட அப்படி பார்த்துக்கலாம். ஸோ எஸ், இதுதான் நம்ம இன்றைக்கோட கண்டென்ட்டு. இதுதான் பார்க்க போகிறோம், பேர்ட்ஸ் பார்க்கு. நீங்கள் வந்து எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. திவ்யா கற்றுன்னு கத்தி தள்ளி காதில் ரத்தம் வர அளவுக்கு பண்ணிட்டா. இப்போ நான் வந்து கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருக்கு, ஏன்னா செகண்ட் டைம்ங்கிறதால. ஸோ பார்ப்போம். இதுதாங்க தஞ்சாவூர் மேம்பாலம். இங்கேருந்து வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தெரியும், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து நேராக போனால் அந்த மேம்பாலம் இறங்குனா உடனே நேராக ஆப்போசிட்லேயே வந்து இந்த பார்க்கும் வந்துடும். பார்க்கிங் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலோட பார்க்கிங் தான். ஸோ அந்த பார்க்கிங் இல்லாட்டி நீங்கள் வீக்கெண்ட் வரீங்கன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க, அப்போ தான் வந்து பார்க்கிங் கிடைக்கும். இல்லாட்டி பார்க்கிங் கிடைக்காது, இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் தான் பார்க் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க. இது பேர் ராஜாலி பேர்ட்ஸ் பார்க். உங்களுக்கு 2 வீலருக்கு இங்கே பார்க்கிங் இருக்குங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பெரிய கோயிலெலாம் போகணுன்னு அவசியம் இல்லை, ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பார்க்கிங் இருக்கும் 2 வீலர்ஸ்க்கும். Received Paytm payment of 300 rupees. இது ஆஃபீஸ்க்கு கிளிக் பண்ணுங்க, இந்த டிக்கெட் உள்ள கேட்பாங்க. இதுதான் என்ட்ரி டிக்கெட்டு. 150யா? 150 பார்த்தீங்கன்னா 150 பர் ஹெட். 3 இயர்ஸ்க்கு வந்து டிக்கெட் கிடையாது. இது வந்து ஆஸ்ட்ரிச்க்கு ஃபீட் பண்ணுறதுக்காக என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க. கொடு, அதான் அவ்வளோதான்.
வருமா வராதா? எவ்வளோ பறவை இருக்குது, சூப்பராக இருக்குது. எக்ஸாட்டிக் பேர்டில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, இது ரொம்ப பெருசாக இருக்குது. மாதிரி எல்லா கலர்லேயும் பேர்டு இருக்குது. ஆனால் கீழே ஒரு இலை கூட இல்லை. இங்கே சத்தத்திலே காணும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் மாதிரி செகண்ட் டைம்ங்கிறதால பயப்படவே இல்லை. எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது பாருங்க. கூஸ் இது வாத்துங்க. இதெல்லாம் தென்புறையிலே இருக்கிறது தான். இங்கே புதுசாக காட்டுறாங்க. இங்கெல்லாம் பார்க்காதவங்களுக்கு இங்கே பார்த்துக்கலாம். எப்படி பாருங்கள், அது வந்து தலையை அப்படியே திருப்பிட்டு படுத்துருக்கு. இந்த வாத்து இருக்குல்ல நேராக அந்த ப்ரௌன், அது கோல்டன் எக்கு போடும். அந்த கதை கேள்விப்பட்டிருக்கியா? தெரியும். அதான் இங்கிலீஷ்லேயே படித்து வந்தாங்க. எலியா? ஹாம்ஸ்டர். எலி ஹாம்ஸ்டர். குட்டி கோழி. இது நம்ம ஊர்ல கலர் கலரா இருக்கும்ல. அது கிடையாது, இது வேற. மாதிரி பெருசுல கொஞ்சம் கலர் கலரா இருக்கும். கிரீன் இருக்கு. வா. குட்டி வாத்தா சொல்லுது. மாதிரியே இருக்குங்க எல்லாமே. எல்லாம் கரெக்டான பொசிஷன்ல உட்காந்துட்டு எல்லாம் ஒரே மாதிரி ஆடிட்டு இருக்கு. ஸோ கியூட். ஐயோவா, ராபிட்டோட வளர்றதுக்கு வழி. ஹேபிட் தான் வந்து லாஸ்ட்டாக பார்க்க சொன்னாங்க. அங்கே அந்த சைடு போக சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே பெரிய பேரட் இருக்குதுன்னு நினைக்கிறேன், மக்காவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் அவர் அப்போலேருந்தே மக்காவை பாருங்கன்னாரு. அது அந்த பெரிய பேரட் இருக்கும் தெரியுமா,
இவ்வளோ பெருசுக்கு ஒரு பேரட் இருக்கும் தெரியுமா? லாஸ்ட்டாக பார்த்தோம்ல அதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த நேராக பார்த்தீங்கன்னா இது அந்த ரெட்டு கலர் இருக்குல்ல அதுதான் வந்து மியூசியம், தஞ்சாவூர் மியூசியம். ஸோ அப்படியே வந்து நீங்கள் அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு கூட இப்படி வந்துடலாம். இந்த கேட் இருக்குல்ல, இந்த ரெட்டு கலர் கேட்டு, இது வழியாக வந்துடலாம். கீழே நடந்துட்டு இருக்கு பாரு. ஐயோ ஆ அவர்கிட்ட கேளு, கொஞ்சோண்டு கேளு. இது குத்துது திவ்யா. கிளி இங்க உள்ளுக்கு அங்க நம்ம நிறைய வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. இங்க நம்ம உள்ளுக்கு எடுத்துட்டு வந்தோமே பாத்தீங்கன்னா ரெண்டும் சண்டை போடுது. சண்டை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. சண்டை போடாம சாப்பிடுங்கடா டேய். ஏண்டா ரெண்டு எல்லோ ஒரு கிரீன். துபாய்க்கு போலாமா வேணாமா? கீ கீ கீ. ஏ யூடியூப் சேனல் பெரிய லெவல்ல வருமா? கீ கீ கீ. சூப்பர். சீக்கிரம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். ஆமாம் ஆமாம், நீ ஒழுங்காக வீடியோ போடணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பறந்துருங்கப்பா, ஒன்றுமே இல்லை. இது அதுக்கு மேலே வந்துடும். ஐயோ ஒன்றுமே இல்லைடா, ஒன்றுமே இல்லை. பார்த்துக்கிட்டே இருக்கான். சண்டை போடு, எல்லாம் சண்டை போடு. டேய் உங்கடா, யாருக்கு அதுவும் இல்லை. வந்துருச்சா? ஏண்டா ஒன்றும் இல்லைடா. பின்னாடி என்ன பண்ணிகிட்டு இருக்கு? பெரிய கிளி தான் பறந்துட்டு இருக்கு திவ்யா. எங்க கழுத்தை கிட்ட வந்துருச்சு. ஏய்யா வந்தாச்சுங்க வெளியில. அதில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக பறக்குது. அதுவும் அந்த கேட் கிட்ட வந்து நிற்கும் போது எப்படா வெளில ஒன்று ஆயிடுச்சு. சரி நெக்ஸ்ட் அந்த 4 பேரட்டும் சேர்ந்து சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. அதனால் எனக்கு உடனே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு இந்த இது ஃபுட்டு. அதனால் மற்ற பேரட் எதுவுமே வரவே இல்லை. என்ட்ரன்ஸ்லேயே எல்லாமே டக்கு டக்குன்னு புரிஞ்சு. என்ன இப்படி படுத்துருக்கு? இங்கே வா, இங்கே வா. சண்டை போடாதீங்க. ஏன் இங்கே வா. இங்கே வா, இங்கே வா. இங்கே இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் பா. இந்த பக்கம் வாடா, உட்காரு. சும்மா வாயில் கொடு திவ்யா, அது பாட்டுக்கு அடிச்சு சாப்பிட்டுக்குவோம், அவ்வளோதான். கொடுத்து முடிச்சிட்டியா? தடவு தடவுன்ன ஆக்ஷன் இல்லை, தடவணும். ஒரு இதுலேருந்து இன்னொரு வாயிலேருந்து இன்னொன்று பிடிங்க திங்கி இன்னொன்று சாப்பிட்டு இருக்கும்போது தட்ஸ் ஆல் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எதுவும் ஆகாது, எதுவும் பண்ண. காலு கடையில் வந்து நிற்கிது, போ சொல்லுங்க. அதெல்லாம் காலை கீழே வை. எந்திரி, எதுவும் பண்ணாது. என்ன எதுவும் பண்ணாது. இந்த பாரு சின்ன பையன் எப்படி கொடுக்குறான் பாரு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரோட கம்பேர் பண்ணியிருந்தோங்க. ஆக்சுவலி அது டிஃப்ரெண்ட், இது டிஃப்ரெண்ட்டாக. இங்கே வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. நிறையா வந்து ஹென்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கோழி வெரைட்டிஸ் இருக்குது, ரேபிட் இருக்குது. அங்கே நமக்கு ஒன்லி பேர்ட்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு ஒரு சின்ன பிளேஸில். ஆனால் இங்கே நல்லா ஸ்பேஷியஸாக நிறையா இருக்குது. அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக தஞ்சாவூர் வந்தீங்கன்னா இது தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. மறக்காமல் வந்து கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸோ இது வரைக்கும் எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பிளேஸ் விசிட் பண்ணியிருந்தீங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பை.